நிம்மி ஏன் நமக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம புதுசா வந்தவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கறா? நம்ம இன்ட்ரோ듀ஸ் பண்ணவே மறந்துட்டோம் பாருங்க. என் பேர் யாழினி. உங்க பேர்லாம்? என் பேரு நிம்மி. ஷர்மி. Okay students, that's it for today. Which is the next class la paakalam. கேண்டீன் போலாமா? நம்ம ரெண்டு பேருக்கு ஒரே வேவ்ல. சரி வாங்க போலாம். போலாம். ஏய் வரியாரி? நீ வெளில வெயிட் பண்ணு, நான் வரேன். என்னைக்கும் நானும் நிம்மியும் தானே ஒரே மாதிரி யோசிப்போம். இன்னைக்கு என்ன புதுசா ஒரு ஆள் நடுவுல வராங்க? ஷர்மி, நீங்க கொரியன் டிராமாலாம் பாப்பீங்களா? இல்ல, நான் அதெல்லாம் பாக்குறதே இல்ல. கே டிராமா பாப்பியா? நான் ஒரு கே டிராமா பைத்தியம் தெரியுமா? நீ ஃபர்ஸ்ட் பார்த்த கே டிராமா என்னது? பாய்ஸ் ஓவர் கிளாஸ். நானும் அதே தான் பார்த்தேன். போட்டுக்கோ. நம்ம ரெண்டு பேருக்கும் நிறைய விஷயம் சிங்க் ஆகுதுல. சேம் வைப். இனிமேல்ட்டு நம்ம டியோ கேங் இல்ல, ட்ரியோ கேங். என்னைக்கும் நிம்மி கூட தான் சுத்துறோம். ஆனா இன்னைக்கு என்னமோ தனியா இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுது.